ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பூர் சாங்கி ஏர்போர்ட்டில் இருக்கிற ஜுவல் ஷாப்பிங் மாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப்பிங் மால் லாஸ்ட் இயர் தான் கம்ப்ளீட் பண்ணாங்க. அக்டோபரில் தான் ஓப்பன் பண்ணி 5 இயர்ஸ் ஆச்சு இது பில்ட் பண்ணி முடிக்க. இதோட டோட்டல் ஏரியா வந்து 8.6 ஏக்கர், அரௌண்ட் 9 ஏக்கர். மொத்தமாக இதோட 12 ஸ்டோரி பில்டிங் இது. கிட்டத்தட்ட 300 ரீட்டைல் அண்ட் டைனிங் அவுட்லெட் இருக்குது. ப்ளஸ் கார்டன், கிட்ஸ் ஏரியா, அப்புறம் 130 ஒரு ஹோட்டல் ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது. வாங்க டீட்டெயிலாக உள்ளே போய் பார்ப்போம். நீங்கள் உள்ளே என்டர் ஆனோடனே சென்டராக இந்த ஷாப்பிங் மாலில் ஒரு ரெயின் வாட்டர் வெக்டர்ஸ் இருக்குது. அதாவது வேர்ல்டுலே லார்ஜஸ்ட் அண்ட் டாலஸ்ட் இன்டோர் வாட்டர் ஃபால் இது. இதோட ரூஃப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9,000 பீஸ் ஆஃப் கிளாஸ் இருக்குது. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 40 மீட்டர் ஹைட்டு. இதை சுற்றி தான் ஷாப்பிங் மால் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம என்ட்ரியாக இருக்கிறது கெனோபி வாக்கு. இந்த பிரிட்ஜுக்கு வர்றதுக்கு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு தான் வரணும். நீங்கள் ஒரு பர் அடல்ட்டுக்கு டிக்கெட் வாங்கிட்டு என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் மேலே வந்தீங்கன்னா இதோட சீனரியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப க்ளோஸராக வாட்டர் ஃபாலை வந்து பார்க்கலாம். உங்கள் கிட்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இது மேலே தான் ப்ளே கிரவுண்டு இருக்குது. பட் ரொம்ப நீங்கள் வரும்போது ஒரு டே டைமில் வந்தால் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஒரு 6 o'clock டைம் போல் இது மேலே வந்து என்ஜாய் என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம். வணக்கம், நான் தான் கலை. இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிறது வந்துட்டு ரெயின் வாட்டர். நீங்கள் பார்க்குறது வந்து இது பேர் ரெயின் வாட்டர். இது எப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து டாப் ரூஃப்லேருந்து கீழே இருக்கிற கிரவுண்ட் லெவலுக்கு 37,850 லிட்டர் மினிட் கிரவுண்ட் வாட்டர் வந்து இந்த வாட்டர் வந்துட்டு ரீசர்குலேஷன் ஆகிட்டே இருக்குது. இது வந்து அதனால தான் இது வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுது. இது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு டைம் வராது அப்படின்னு ரீசர்குலேட்டிங் ஆகிட்டே இருக்கும் எவ்ரி மினிட். அதான் பார்த்தீங்கன்னா 37,850 வாட்டர் லிட்டர் பர் மினிட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வாட்டர் ஃபாலோட லைட் ஷோ. எவ்ரி 1 hour இது வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. 7:30 ஸ்டார்ட் பண்ணி 10:30 வரைக்கும். நாங்கள் இந்த ஷோவுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதை ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை, இந்த வாட்டர் ஃபால் லைட் ஷோவை உங்களோட குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் வந்தால் விசிட் பண்ணால் இந்த ஷோவை மறக்காமல் தவறாமல் பார்க்கலாம். லைட் ஷோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட க்ளோஸர் லுக் பார்ப்போம். கிட்டத்தட்ட 40 மீட்டர் ஹைட்டு. நீங்களும் சிங்கப்பூர் வந்தீங்கன்னா இந்த ஜுவல்லில் இருக்க வாட்டர் ஃபால் மஸ்ட் வாட்சி. கிட்டத்தட்ட 1 to 2 hour நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பெஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 6 to 8. அப்போ தான் டே டைமாக இருக்கும். 6 o'clock நீங்கள் கெனோவியில் போய்
என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்பி கீழே வந்து இந்த லைட் ஷோவையும் என்ஜாய் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.